நமபுத்தாய நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போவது இந்த புத்த சிலைகளை பற்றி. புத்த சிலைகள் அதில் முக்கியத்துவம் என்ன, அதை வீட்டில் வைத்து கொண்டு இருக்க வேண்டிய முறை என்ன, அதேபோல் கௌரவம் அளிக்க வேண்டிய பூஜை பண்ண வேண்டிய முறைகளை பற்றி சொல்லித்தரத்தான் இந்த கிளிப் இருக்கிறது. சாதாரணமாக புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், பூஜாச்ச பூஜனியானாம் ஈதம் மங்களம் உத்தமம். அதாவது பூஜை செய்ய வேண்டியவர்களுக்கு பூஜை செய்வார்களாயின் அது ஒரு மங்கள காரணம், மங்கள விஷயம். அதனால் நீங்கள் மங்களத்தை கருதுவீர்கள் என்றால், உங்களுடைய விருத்தியை முன்னேற்றத்தை பிரார்த்தனை செய்வீர்கள் என்றால், பூஜா பண்ண வேண்டியவர்களை பூஜிக்க வேணும், வணங்க வேண்டியவர்களுக்கு வணங்க வேண்டும், கௌரவம் அளிக்க வேண்டியவர்களுக்கு கௌரவம் அளிக்க வேண்டும். பூஜைகளை செய்ய வேண்டியவர்களிடம் இருந்து முதலிடம் பெற்றவர்கள்தான் மன அழுக்குகள் இல்லாதவர்கள், மன மாசுகள் இல்லாதவர்கள். அவர்களுடைய மனதில் ஆசை, கோபம், அறியாமை இல்லை. சுருக்கமாக கூறினால் பேராசை மனதில் அறவே இல்லை. அதன் காரணமாக பாவம் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள், ரகசியமாகவும் பாவம் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு சிறிய வந்தனை, இவ்வாறு மனதினால் அன்பு கொண்டு சிறிய வந்தனை செய்தாலும், சிறிய நேரத்துக்கு வணங்கினாலும் பெரிய புண்ணியம் சேர்கிறது. சாதாரணமாக பெரிய அரசர்கள் செய்யும் 100 யாகங்கள் செய்வதை விட இப்படியான மன அழுக்குகள் இல்லாத மகா முனிவர் ஒருவருக்கு செய்யும் இந்த வந்தனம் பெரிய புண்ணியம் பெற்றுத்தரும். சாதாரணமாக இந்த மன அழுக்குகள் இல்லாதவர்களுக்கும் இடையில் முதலாமவர் தான் சம்மா சம்புத்த பகவான், இரண்டாவதாக பச்சேக புத்த பகவான், மூன்றாவதாக சம்மா சம்புத்த பகவானுடைய அரஹந்த சீடர். அந்த 3 பேர்தான் மன அழுக்குகள் இல்லாதவர்கள். அதனால் அந்த 3 பேருக்கு இப்படி வணங்கினால் பெரிய புண்ணியம் ஈட்டிக்கொள்ளலாம். அது பெரிய மங்கள காரணமாக இருக்கிறது. சாதாரணமாக இங்கே நாம் கதைக்கு போவது புத்த சிலைகளை பற்றி. புத்த சிலைகள் புத்த பகவானை பிரதிநிதிப்படுத்துவதற்கு தான் புத்த சிலை இருக்கிறது. அதனால் அந்த புத்த சிலை வீட்டில் வைத்து கொண்டிருந்தால் அது பெரிய மங்கள காரணம். அதே போல் அதுக்கு பூஜை பண்ண வேணும், கௌரவம் அளிக்க வேணும், அப்படியான விஷயங்கள் இருக்க வேணும். புத்த சிலை வீட்டில் வைத்து கொண்டிருக்கும் போது அதுக்கு ஒரு அறை வேறுபடுத்தி கொண்டு, அந்த அறையினுள் ஒரு பெரிய ஆசனம் மேலே, அழகான ஆசனம் மேலே புத்த சிலை வைத்து கொண்டிருக்க வேணும். அதன் கீழே சிறிய ஆசனம் இருக்க வேண்டும். அந்த பூஜைகளுக்கு பூஜாசன, மலர், அதே போல் தண்ணி, அப்படியான விஷயங்கள் வைப்பதற்கு தான் அந்த பூஜாசன. அதே போல் அந்த அறை பற்றி சொன்னால், அந்த அறை மிகவும் கௌரவம் உள்ள முறையில் இருக்கும், மிகவும் பெருமதியான ஒரு அறையாக இருக்க வேணும். அந்த வீட்டில் இருக்கும் மிகவும் நல்ல அறை புத்த பகவானுக்கு அப்படி வேறுபடுத்தினால் நல்ல. சாதாரணமாக மேல் மாடியில் ஒரு அறையாக இருந்தால், உங்களுடைய வீட்டில் மேல் மாடி ஒன்று இருந்தால் அங்கே ஒரு அறை ஒதுக்கி கொண்டால் நல்ல. இல்லவிட்டால் வீட்டில் ஒரு பக்கத்தில் இருக்கும் ஒரு அறை அதுக்கு ஒதுக்கி கொள்ள வேணும். அதே போல் அங்கே சென்று விட்டு காலையில் தியானம் செய்யலாம். அதே போல் புத்த பகவானை வணங்கலாம். அதே போல் அந்த மலர்கள், தண்ணி, சந்தன குச்சியல், அதே போல் வேண்டும் என்றால் பலசாரங்கள், அப்படியான விஷயங்களை பூஜை பண்ணலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்க, இவை செய்யும் போது புத்த பகவானுடைய குணங்களை நினைவு கூறி தான் செய்ய வேணும். உயிரோடு இருந்த புத்த பகவானுக்கு செய்யும் ஒரு சேவை போல சிந்தித்து, ஒரு உபசரணை போல சிந்தித்து தான் இப்படியான விஷயங்களை செய்ய வேணும். அப்படி செய்தால் உயிரோடு இருந்த புத்த பகவானுக்கு செய்யும் அந்த வேலைகளுக்கு, உதவிகளுக்கு
கிடைக்கும் புண்ணியத்தையே அப்படியே கிடைக்கும். உயிரோடு இருந்த புத்த பகவானுக்கு ஏதாவது பூஜை செய்தால் நீங்கள் அதே அன்பினால் புத்த பகவானுக்கும் அதே நேசிப்பினால் இந்த புத்த பகவானுடைய சிலைக்கும் ஏதாவது அதே விஷயம் பூஜை பண்ணினால் அதே புண்ணியமே சேர்கிறது. அந்த புண்ணியம் சிறிய அளவு புண்ணியம் அல்ல, பெரிய அளவு புண்ணியம். அதனால் இது நன்றாக செய்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு அதிர்ஷ்டத்தை கேட்டுக்கொள்ளலாம். அதே போல் நினைவு கொள்ளுங்க, பெண்கள் புத்த பகவானுடைய சிலை பிடிக்கவே கூடாது. சிலர் நான் கண்டு இருக்கிறேன், புத்த பகவானுடைய சிலைக்கு அவங்க இப்படி சாய்வார்கள். அது நண்பர் போல அவங்க புத்த சிலை கருதுவார்கள். அப்படி கூடாது, அது பாவம். புத்த பகவான் பெரிய பிரம்மச்சாரி, மிகவும் தூய்மையான உள்ளத்தை கொண்டவர். அதனாலே அவருடைய அந்த தூய்மையான பிரம்மச்சரிய விரதத்துக்கு செய்யும் கௌரவமாக பெண்கள் ஒருபோதும் புத்த பகவானுடைய சிலை பிடிக்கவே கூடாது. அதே போல் நினைவில் கொள்ளுங்க, ஃபோட்டோ எடுக்கும் போது அந்த புத்த சிலைக்கு பின்பக்கம் போட்டு அந்த ஃபோட்டோகளை எடுக்க வேண்டாம். நன்றாக கீழே விழுந்து சிலையை வணங்கி நின்றுவிட்டு திரும்பி வரும்போதும் அப்படியே திரும்பி வரக்கூடாது. அப்படி திரும்பாமல் கொஞ்சம் இப்படி வணங்கி கொண்டு பின்பக்கத்துக்கு வந்து ஒரு சைடுக்கு வந்து தான் திரும்பி வர வேணும். அதே போல் இந்த இரவில் தூங்கும் போது அந்த புத்த சிலை இருக்கும் பக்கத்துக்கு கால்கள் போடாமல் பின்பக்கம் போடாமல் நித்திரை கொள்வதற்கு தன்னுடைய கட்டில்கள் தயாரித்து கொள்ள வேணும். அப்படி இருந்தால் நல்ல. அதே போல் வீட்டில் உட்காரும் போதும் முடியும் என்றால் அந்த புத்த சிலை இருக்கும் பக்கத்துக்கு பின்பக்கம் போடாமல் அமர்ந்திருக்க முடியும் என்றால் நல்ல. ஆனால் சாதாரணமாக புத்த சிலை முன்னே புத்த பகவானுக்கு நேரடியாக பின்பக்கம் போட்டு அமர ஒருபோதும் கூடாது. அதுதான் மிகவும் தகாத விஷயம். இப்படி செய்து கொண்டு காலையிலும் மாலையிலும் புத்த பகவானை வணங்கி புத்த குணங்களை நினைவு கூறி மலர்கள், தண்ணி, சந்தன குச்சிகள் பூஜை செய்து அந்த இடத்தில் தியானம் செய்து அளவில்லாத புண்ணியங்களை சேகரித்து கொள்ள உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைய செய்து கொள்ள அனைவருக்கும் வாய்ப்பு கிடைப்பதாக. நமோ புத்தாய.